பேக் பெயின் ப்ளஸ் வந்து இந்த ரெண்டு காஃப் மசிலில் பெயின். இப்போ ஆர்த்தோ கிட்ட போனேன், இந்த எம்ஆர்ஐ எடுத்து அப்புறம் நியூரோ அதெல்லாம் போனேன். ஓரளவுக்கு தான் பெயின் வந்து போச்சு. அந்த பிறகு 3 சிட்டிங்ஸில் வந்து சரி சரியா. இப்போ நீங்கள் வரும்போது அந்த வந்து மோஸ்ட்லி இந்த பெயின் லைட்டாக குறைஞ்சி கீழே போய் அப்புறம் ஓரளவுக்கு வந்து ஃபஸ்ட் நான் வந்திருக்கேன். ஃபஸ்ட் சிட்டிங்லேருந்து இப்போ வந்து டெஃபினெட்லி அந்த ரிலீஃப் தேவை. ஏன்னா நான் ஒரு 6 மாதம் தான் நிற்க முடியாமல் நடக்க முடியாமல். இப்போ வந்து ஒன்றும் அந்த இது இல்லை. இப்போ இனிமே வந்து நீங்கள் எக்ஸசைஸ் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க, ஒரு ப்ராப்ளமும் வராது. ஃபிசிக்கல் ஃபிட்டாக இருந்தால் பிரச்சனையே கிடையாது. இப்போ ஃபிசிக்கல் விட்டுருவோம், அப்போ தாங்க லாக் ஆகிடும். அதான் சொன்னேன், ஒரு 6 மாதம் கஷ்டப்பட்டு ஆர்த்தோ நியூரோ அப்புறம் புத்தூர் கட்டு போயிட்டு வந்து அப்புறம் அந்த அக்குபெஞ்சர் போயிட்டு கூட அந்த அளவுக்கு வந்து ஒரு இதாகலை. பட் இங்கே வந்து ஓரளவுக்கு ரிலீஃப் நல்லா கிடைச்சிருக்கு. பெயின் ரிலீஃப் இதே தொடரட்டும். சரிங்க, ஃபிசிக்கல் கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ண கண்டிப்பாக. ஒரு சைடை பண்ணுங்க. பேக் சைட் இருக்குங்க. ப்ரீத்திங் கொஞ்சம் வெளியே பண்ணுங்க, பண்ணுங்க, டைட் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு வந்து எங்கள் பெயின் கம்மியாக புரியல. பெயின் கொஞ்சம் கம்மியாக தான் வருது இல்லையா? லாஸ்ட் டைம் பண்ணும்போது ஓகே ஓகே ஓகே. கற்றுக்கொண்டு
லெஃப்ட் கால் மேலே தூக்குங்க. ஓகே, கீழே வைங்க. ரைட் தூக்குங்க. லெஃப்ட் தூக்குங்க. தூக்கும்போது பெயின் இருக்கா? ஃப்ரீயா இருக்கா? கிளியர். ஃப்ரீயா இல்லையா? ஃப்ரீயா ஃப்ரீயா. இந்த இடத்துல கொஞ்சம் பேக் ஓப்பன் ஆச்சா? ஆமாம், ஓப்பன் ஆச்சு இல்லையா? ஃப்ரீயா ஆச்சு. திங்கிங்க கம்மியாயிடுச்சு. ஸ்வெல்லிங் திங்கிங். கொஞ்சம் ஆச்சு இல்லையா? கை பிடிச்சிக்கிங்க. அப்படியே உட்காருங்க. கால் கீழே வச்சுங்க. சரிங்க. ஸ்ட்ரெயிட் ஆகிடுச்சுங்க.